செங்கோன்மை. ஓர்ந்து கண்ணோடாது இறை புரிந்து யார் மாட்டும் தேர்ந்து செய்வகுதே முறை. யாரிடத்திலும் குற்றம் இன்னதென்று ஆராய்ந்து கண்ணோட்டம் செய்யாமல் நடுவு நிலைமை பொருந்தி செய்யத்தக்கதை ஆராய்ந்து செய்வதே நீதிமுறையாகும். வான் நோக்கி வாழும் உலகு எல்லாம் மன்னவன் கோல் நோக்கி வாழும் குடி. உலகத்தில் உள்ள உயிர்கள் எல்லாம் மழையை நோக்கி வாழ்கின்றன. அதுபோல் குடிகள் எல்லாம் அரசனுடைய செங்கோலை நோக்கி வாழ்கின்றனர். அந்தனர் நூற்கும் அறத்திற்கும் ஆதியாய் நின்றது மன்னவன் கோல். அந்தனர் போற்றும் மறை நூலுக்கும் அறத்திற்கும் அடிப்படையாய் நின்று உலகத்தை காப்பது அரசனுடைய செங்கோலாகும். குடிதழி கோல் ஓச்சும் மாநில மன்னன் அடிதழி நிற்கும் உலகு. குடிகளை அன்போடு அணைத்துக் கொண்டு செங்கோல் செலுத்துகின்ற அரசனுடைய அடியை பொருந்தி உலகம் நிலை பெறும். இயல்புலிக்கோலோச்சும் மன்னவன் நாட்ட பெயலும் விளையுளும் தொக்கு. நீதிமுறைப்படி செங்கோல் செலுத்தும் அரசனுடைய நாட்டில் பருவ மழையும் நிறைந்த விளைவும் ஒரு சேர ஏற்படுவனவாகும். வேலன்று வென்றி தருவது மன்னவன் கோல் அதோ கோடாது எனின். ஒருவனுக்கு வெற்றி பெற்று தருவது வேல் அன்று அரசனுடைய செங்கோலே ஆகும். அச்செங்கோலும் கோணாதிருக்குமாயின் இறை காக்கும் வையகம் எல்லாம் அவனை முறை காக்கும் முட்டாச்சையின். உலகத்தை எல்லாம் அரசன் காப்பாற்றுவான். நீதி முறை கெடாதவாறு ஆட்சி செய்வானாயின் அரசனை அந்த முறையே காப்பாற்றும். என்பதத்தான் ஓரா முறை செய்யா மன்னவன் தன்பதத்தான் தானே கெடும். எளிய செவ்வி உடையவனாய் ஆராய்ந்து நீதி முறை செய்யாத அரசன் தாழ்ந்த நிலையில் நின்று பகைவர் இல்லாமலும் தானே கெடுவான். குடிபுறங்காத்து ஓம்பி குற்றம் கடிதல் வடு அன்று வேந்தன் தொழில். குடிகளை பிறர் வருத்தாமல் காத்து தானும் வருத்தாமல் காப்பாற்றி அவர்களுடைய குற்றங்களை தக்க தண்டனையால் ஒழித்தல் அரசனுடைய தொழில் பழி அன்று. கொலையின் கொடியாரை வேந்து ஒருத்தல் பைங்கூ களை கட்டதனொடு நேர். கொடியவர் சிலரை கொலை தண்டனையால் அரசன் ஒருத்தல் பயிரை காப்பாற்ற களையை களைவதற்கு நிகரான செயலாகும்.